Hare Krishna, the following is an offering of His Grace Sitapati Prabhu from Thatchanur for glorification of His Holiness Hari Vilas Prabhu Maharaj on His Vyasa Puja celebration day. Hare Krishna, Thandavat Pranam Prabhu. Hari Vilas Prabhu ke inade Thandavat Pranam. Hare Krishna, I would like to offer my humble dandavats to Hari Vilas Prabhu. Pakistan the Maharajode Kudumbathla and the Pakistan the Maharajode Kudumbathla Engalukku Edam Kedachirukku Appadi Nenaikkum Bodhu Romba Aanandama Irukku. We are very delighted to know that we have been given a place in the family of His Holiness Bhaktisiddhanta Saraswati Maharaj Srila Prabhupada. Prabhupada udaya kodai ngil naangal irukom appingumbodhu adu romba aanandama irukke. Adhe samayathila Hari Vilas Prabhu marakka mudiyuma. We are very happy to know that we are under the umbrella of Srila Prabhupada. At the same time, Hari Vilas Prabhu, how can I forget? அந்த நாள்களை மறக்க முடியுமா? அதாவது கிருஷ்ணர் இருந்த நாள்களை விட கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த கோபியர்களுக்கு ரொம்ப பகவான் மேல பிரியம் கூடுன மாதிரி நாங்கள் கோபியர் அளவுக்கு இல்லை, நாங்கள் நாய் தான். How can I forget those days? Just like the gopis felt the love for Krishna when he left than when he was present. We are not gopis, we are dogs. But however, ஆனாலும் அந்த Hari Vilas Prabhu எங்க கூட இருந்த நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் முத்து முத்தான நாட்கள். The days when Hari Vilas Prabhu stayed with us, each day is like a pearl in the days. அவருடைய ஒவ்வொரு அசைவும் அவருடைய ஒவ்வொரு நடையும் ஹரே கிருஷ்ணா அப்படி ஒரு வளைந்து ஆடுறத ஆட்டம் மறக்கவே முடியாது. His each move, his each walk, and when he sings Hare Krishna and dances, it cannot be ever forgotten. இன்னைக்கும் நம்முடைய மனதில் பசுமரத்து ஆணி போல், அதாவது பசுமரத்தில் ஆணினா அந்த ஆணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி அந்த நினைவுகள் இன்னைக்கு நமக்கு அதை சொல்ல சொல்ல ஆனந்தம். Just like a nail struck into a raw green tree is hard to pluck out, similarly the memories of Hari Vilas Prabhu are deep ingrained in our minds and they are, the more we think about them, the more we feel joyous. அதை நினைக்க நினைக்க ஆனந்தம் தான். என்ன ஒரு அற்புதமான நாட்கள் மாயாபூரில் நாங்கள் Hari Vilas Prabhu கூட தங்கியிருந்த நாட்கள். Hari Vilas மகாராஜியோட எங்கள் தச்சநல்லூரிலையும் அந்த காலேஜிலையும் அவரோடு பஸ்ஸில் ட்ரெயினிலையும் பஸ்ஸிலையும் பயணம் பண்ண நாட்கள் அப்பா சொல்ல முடியல. The more I think about it, the more joyous I feel, especially the days I spent with Hari Vilas Prabhu in Mayapur, the college we visited for preaching, and when he came to our village, Thatchanallur. And every time I think about it, I feel so joyous. When we traveled by bus, by train, it gives me inexplicable joy when I even think about this. அந்த தீனதயாளன் அளவு கடந்த கருணையாளன் பகவான் கிருஷ்ணனுடைய சிறப்பே கருணை. அந்த கருணை தான் எங்களுக்கு Hari Vilas Prabhu மூலமாக கிடைச்சது. இட் இஸ் த காஸ்ட்லெஸ் மெர்சி ஆஃப் த லார்ட் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா. ஹிஸ் பெனிஃபேக்டர் அண்ட் ஹிஸ் மெர்சி தட் வி ஆர் ஏபிள் டு அசோசியேட் வித் ஹிஸ் கிரேஸ் Hari Vilas Prabhu அண்ட் ஹிஸ் அன்லிமிட்டெட் மெர்சி. Hari Vilas Prabhu மகாராஜி ஒரு வார்த்தை கூட அவர் இருந்த நாட்களில் ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட கடினமாக அவர் பேசவில்லை.
கடினமாக பேசவில்லைங்கிறதுக்காக எங்களுக்கு பிடிக்கும்னு சொல்ல அவர் கடினமாக பேசினாலும் எங்களுக்கு ஆனந்தம் தான். I have never seen Harivilas Maharaj speak ever, ever strictly or behave strictly when he was with us. It doesn't mean that we like him because of that. Even if he is very strictly speaking, we still love him. அதாவது எப்படின்னா பிரதீப் விகாஸ் மகாராஜ் வந்து எங்களுக்கு அப்பானா ஹரிவிலாஸ் பிரபு எங்களுக்கு சித்தப்பா ஹரிவிலாஸ் பிரபு மகாராஜ் தான் நாங்கள் நெருங்கி பழக முடியும். அப்பா ரொம்ப அப்பா கிட்ட நம்ம போக முடியாது. ஆனால் சித்தப்பா எங்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்காங்க. We consider Harivilas Prabhu to be our father's brother or our uncle, and our father is His Holiness Bhaktivikas Swami Maharaj. It is always very scary to go to the father as he is very strict, but however, with an uncle, we are considered as very fond and affectionate devotees. அந்த கிளாஸ் எடுக்கிற விதம் ஹரிவிலாஸ் பிரபு கூட உட்கார்ந்துருக்கும் போது எல்லாரும் சுற்றி இருந்து மகாராஜி கிளாஸ் கொடுத்துட்ருப்பாங்க. நாங்கள் உட்காந்துருப்போம். இங்கே இருக்க எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவங்களாம் உயர்ந்த பக்தர்கள். நான் என்னுடைய ஆன்மீக சகோதரர்னு கூட சொல்லலாம், நண்பன் சொல்லலாம், சீனியர்னு சொல்லலாம். மெதநாராயணன் பிரபு கூட அவருடைய கருணையெல்லாம் நாங்கள் அங்கே இருக்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் கிளாஸ் முடிஞ்சுன்னா அவர் கையை காட்டி அந்த ஸ்டைலாக சொல்லி அவனுக்கு சொல்லுன்னு சொல்லுவார். அந்த ஒரு விஷயமே போதும். எப்பா ஹரிவிலாஸ் மகாராஜ் ஸ்டைல் ஆஃப் கிவிங் கிளாஸஸ் இஸ் வெரி ஃபினாமினல். எவ்ரிபடி இன் த கிளாஸ் நோஸ் இங்கிலீஷ், பட் ஐ ஆம் அன் இல்லிட்ரேட் காய் ஹூ டஸ் நாட் நோ இங்கிலீஷ். பட் மை காட் பிரதர் அண்ட் மை சீனியர் அண்ட் மை ஃப்ரெண்ட் His Grace Vedanayam Prabhu, if he is present in the class, after the class is over, Harivilas Prabhu always instructs Vedanayam Prabhu to translate the whole class to me in English. Just that one act makes me respect Harivilas Prabhu for his causeless mercy. தாங்க முடியாது. என்ன ஒரு ஆனந்தம் வாழ்க்கையில ஆனந்தம்னு சொன்னா நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் என்னெல்லாமோ விஷயங்களும் ஆனந்தம்னு சொன்னோம். ஆனால் ஆனந்தம், உண்மையான ஆனந்தம் ஹரிவிலாஸ் பிரபுவோடு நாங்கள் இருந்த நாட்கள் மட்டுமே ரொம்ப ஆனந்தமான நாட்கள், மறக்க முடியாது. மறுபடி மறுபடி ஏக்கம் கொடுக்கக்கூடிய விஷயம் ஹரிவிலாஸ் மகாராஜோடு நாங்கள் இருந்த நாட்கள். ஐ ஸ்டில் கேன் கெட் ஓவர் ஹவு ஹாப்பி ஐ ஃபீல் லிஸ்னிங் டு திஸ் கிளாஸ் அண்ட் His association when he lived with us. When we were studying, we thought other things give us happiness. But now I realize just his classes and his association makes me want more and more of Harivilas Prabhu Maharaj's classes and his causeless mercy. அந்த மெட்ராஸாக இருக்கட்டும், மாயாபுராக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், ஐயோ சொல்ல முடியவில்லை. அது எப்படின்னா உங்களுக்கு நான் எப்படி விளக்கணும்னு தெரியல. ரொம்ப அருமையான நாட்கள். அவருடைய ஒவ்வொரு அசைவையும் நாங்கள் ரசித்தோம். தி டேஸ் இன் மாயாப்பூர், மெட்ராஸ், தச்சனூர், திருநெல்வேலி ஆர் திருச்செந்தூர், எவ்ரி டே ஐ எம் அன்ஏபிள் டு எக்ஸ்பிளைன் தி ஜாய் அண்ட் தி ஹாப்பினஸ் of being with Harivilas Prabhu. அவர் நடக்கும்போது, அவர் பேசும்போது, ஐயோ பிரபுபாதா பிரபு ஆசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா நாங்கள் பார்க்கல, ஆனால் ஆசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதா உடைய கருணையில் அவருடைய நேரடியே அவரோடு இருந்த அந்த விஷயம் எங்களுக்கு பிரபுபாதாவோட. ஏன்னா பிரபுபாதா அவ்வளோ கருணையாளன். பிரபுபாதான் பகவானை விட ஆச்சாரியன் கருணைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆச்சாரியனுடைய கருணை எங்களுக்கு ஹரிவிலாஸ் பிரபு மூலமாக கிடைத்தது. When he walks or when he talks, it almost felt like seeing A.C. Bhaktivedanta Swami Srila Prabhupada. A.C. Bhaktivedanta Swami Srila Prabhupada was a very, very merciful soul, and it is stated that the Acharya is more merciful than the Lord, and we saw that in front of our eyes in the form of Harivilas Prabhu Maharaj.
வாழ்க்கையில் மறக்க முடியாத நாட்கள் என்றென்றும். அதுக்கு ஹரிவிலாஸ் பிரபு இங்கே வந்து, ஹரிவிலாஸ் மகாராஜி இங்கே வந்து என்னுடைய வேதநாராயண பிரபுடைய கருணையினால் கோபாலகிருஷ்ண தாஸ், சுமோகினி தேவி தாஸ்னு ரெண்டு சீடர்களை எடுத்திருக்காங்க. These are very, very unforgettable days. Harivilas Maharaj graciously came down here and he made two beautiful devotees, Gopal Krishna Das and Sumohini Devi Dasi, with the grace of His grace Vedanarayan Prabhu. And the Siddharagal, Nangalum, our Siddharagal, our Engalukku Maharaji, Nangalum, our Engalukku Kudutha Utsagathodu. இன்னும் இன்னும் நாங்கள் பகவானை பற்றி, பிரபுபாதா பற்றி சேவைகளில் இன்னும் உற்சாகமாக ஈடுபடுவதற்கு அருமையான விஷயங்களை எங்களுக்கு ஹரிவிலாஸ் பிரபு மகாராஜ் தந்திருக்காங்க. Along with those disciples, we are also his disciples. He is our Maharaj. With the encouragement and the guidance he has provided us, we would want to do more and more for Bhagwan and propagate the message of Srila Prabhupada with his encouragement. வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்க முடியாத நாட்கள். இன்னும் நாங்கள் அவரோடு பழகணும், இன்னும் அவரோடு நாங்கள் பார்க்கணும், அவர் பக்கத்தில் இருக்கணும், அவரோட பேசணுங்கிற ஆசை ரொம்ப அதிகமாக இருக்கு. தீஸ் ஆர் வெரி வெரி அன்ஃபர்கெட்டபிள் டேஸ் இன் லைஃப், வெரி பியூட்டிஃபுல், வெரி ஃபில்ட் வித் லாட் ஆஃப் குட் மெமரிஸ் டேஸ். வி வாண்ட் டு ஸ்பெண்ட் மோர் டைம் வித் ஹிம், அசோசியேட் வித் ஹிம், பி வித் ஹிம். தட் இஸ் அவர் டிசையர். என்னிடம் முதல் முதலாக வேதநாராயண பிரபு வந்து ஹரிவிலாஸ் பிரபு அப்படின்னு சொல்லும்போது அவர் ஹரிவிலாஸ் பிரபு பற்றி நிறைய சொல்லுவார். அப்போ எனக்கு ஹரிவிலாஸ் பிரபு பார்க்கணும் போல இருக்கும். அப்போ நான் யூடியூப்ல ஹரிவிலாஸ் பிரபுன்னு போட்டு அடிச்சு பார்ப்பேன். சிங்கம் மாதிரி இருப்பாரு. அந்த சிங்கத்தை நாங்கள் நேரில் பார்த்தோம். அந்த சிங்கம் எங்களோட உலாவிச்சு, அந்த சிங்கம் எங்களோட இருந்துச்சுன்னு நினைக்கும் போது, அந்த ஆன்மீக சிங்கத்தை நினைக்கும் போது, பக்தி சாந்த மகாராஜை நாங்கள் பார்த்ததில்லை, பிரபுபாதாவை பார்த்ததில்லை, ஆனால் ஹரிவிலாஸ் பிரபு சிங்கத்தை பார்த்துருக்கோம் அப்படிங்கிற ஆனந்தம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஜெய்ஷில பிரபாதைக்கு. When I first met Vedanayan Prabhu, he always used to keep telling me stories about how great Harivilas Prabhu Maharaj was, and I could not wait to see him. So I went on YouTube and I saw he looked like a lion, and he looked like a spiritual lion, and the lion talked to us, it walked amongst us, and it lived with us. And I have not seen Bhaktivedanta Swami Srila Prabhupada, I have not seen Bhaktisiddhanta Saraswati Maharaj. However, to just to think that Harivilas Prabhu Maharaj walked amongst us is such a great, fortunate event for us. Jai Srila Prabhupada Ki Jai.